வெல்கம் டு ஸ்டூடியோ நியூஸ். தற்காமி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கூட்டணி இருக்கவங்க எல்லாருமே அமைச்சர் பதவி கேட்குறாங்க. பாஜக அந்த கூட்டணி ஆட்சி கேட்குறாங்க. இப்போ விஜயும் கூட்டணி வர பட்சத்தில் அவருக்குமே பார்த்திங்கன்னா மிக முக்கிய பதவி தரணும். அதே மாதிரி இப்போ ஓபிஎஸ், டிடி தினகரன், எடப்பாடி பழனிசாமி இணைக்காத பட்சத்தில், கூட்டணிக்குள்ளே கொண்டு வராத பட்சத்தில் அந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக போகும். எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்தும் தென் மாவட்டங்களில். அதுக்காண்டியே பாஜக பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், டிடி தினகரன் உள்ளே கொண்டு வர பார்ப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பாஜக மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாலுமே ஓபிஎஸ், டிடி தினகரன் தொடர்ந்து என்டிஏ கூட்டம் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனையில் இவங்க இருந்தாலுமே பாஜக தான் ரொம்ப நம்பினாங்க. இப்போ பாஜக பார்த்திங்கன்னா கழட்டி விட்டாங்கன்னா இனிமேல் பாஜக நம்பி யாருமே போக மாட்டாங்கன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். பாஜகவும் நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும் சொல்கிறக்காண்டி ஓபிஎஸ், டிடி தினகரனை பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வர தான் பார்ப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ்.